ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தொடுதுரை. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சளி தொல்லையால் அவஸ்தைப்படுறவங்களுக்கான ஒரு பானம் தாங்க தயாரிக்க போகிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப நாட்களாக சளி தொல்லையால் அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்கு நெஞ்சில் சளியெல்லாம் உறைஞ்சிருக்குங்க. இந்த உறைஞ்சி போன சளி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆபத்தானது. இதை உடனடியாக சரி செஞ்சிடணும். இதுக்கு அவங்க இந்த மாதிரி பானம் செஞ்சு ஒரு 3 நாட்கள் எடுத்துக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய சளியெல்லாம் இலகி மலத்தின் மூலியமாக வெளியேறிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பானம் எப்படி தயாரிக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நம்முடைய சேனல் தொடுதுரையை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் லேட்டஸ்ட்டாக அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பானம் தயாரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கிறேன். அதாவது ஒரு 200 மில்லி அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கிறேங்க. இதில் ஒரு வெத்தலை எடுத்துருக்கேங்க. அதை 2-3 கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். வெத்தலையில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இது சளி தொல்லையை போக்குறதுக்கு ரொம்பவே அருமருந்தாக இருக்குது. ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கேங்க. அதை நசுக்கிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துருக்கேங்க. இதை நல்லா நசுக்கிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி, மிளகு, ஜீரகம்லாம் பார்த்தீங்கன்னா சளி தொல்லையை போக்குறதுக்கு ரொம்ப நல்ல மருந்தாக இருக்குங்க. இப்போ இந்த தண்ணீர் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம மஞ்சள் சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா சளி, இருமல் எல்லாம் உடனடியாக கட்டுப்படும். இதில் சுவைக்காக ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த தண்ணீர் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த பானம் ரெடி ஆகிடுச்சு. இதை வடிகட்டி ஒரு கிளாஸில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பானத்தை நீங்கள் உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு வாங்க. ஒரு 3 நாட்கள் மட்டும் இதை குடிங்க. இந்த பானத்தை தினமும் செஞ்சு குடிங்க. ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணிக்காதீங்க. அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு குடிச்சிட்டு வாங்க. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் இந்த பானத்தை எடுத்துக்கலாங்க. நீங்களும் இந்த ரெமடியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தொடுதுரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.